ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நண்பன் ரகுவரன். இனி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பிளிஸார்ட் லாவோ அட்டாக் ஸ்ட்ராட்டஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டாக் ஸ்ட்ராட்டஜி வச்சு நம்ம எந்த பேஸ்லாம் அடிச்சு நாக் அவுட் பண்ணியிருக்கோன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அடிக்க போகிற ஃபஸ்ட் பேஸ் இது தான். சரி, ஓகே. நம்மளோட பிளிம்ப் வேல்யூ எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பேஸில் கரெக்டாக ஈகிள் ஆர்டிலரி ஸ்கேட் ஷாட் ரெண்டுமே தூக்கிடலாம் நம்ம பிளிம்பை இறக்கி விட்டு. பட் ஆனால் டவுனால் ரீச் பண்ண முடியாது நம்மளோட ஹீரோஸ் வச்சு. ஸோ அதனால் இந்த அட்டாக்கில் நம்மளோட பிளிம்பை வச்சு ஃபஸ்ட்டு டவுனால் தூக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோஸை வச்சு ஈகிள் ஆர்டிலரி, ஸ்கேட்டரு, குயினு, மல்டிபிள் இன்ஃபர்னோ இது எல்லாத்தையும் சேர்த்து தூக்கிடலாம். ஓகே, ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, பிளிம்பை இறக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபனல் பண்ணிக்கலாம் நம்மளோட ஹீரோஸை இறக்கி விட்றதுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் சிசி ட்ரூப் வந்துடும். ஃபனல் பண்ணிட்டு இறக்கி விட்றதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டே ஃபனல் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் நம்மளோட பிளிம்பை இறக்கி விட்லாம். லாவாவை இறக்கி விட்டுட்டு வேர் இஸ் த லாவா? ஓகே, லாவா இறக்கி விட்டாச்சு. பிளிம்பையும் சேர்த்து இறக்கி விட்ருக்கேன். இந்த அட்டாக்கில் நம்மளோட பிளிம்பு கரெக்டாக அந்த இடத்துல தான் இறங்கணும். ஓகே, கரெக்டாக இன்விசிபிலிட்டி ஸ்பெல் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். டவுனால் மட்டும் தூக்கினாலே போதும் எனக்கு இந்த இடத்துல. ஏன்னா மல்டி இன்ஃபர்னோ கூட இல்லை, அதெல்லாம் சிங்கிள் இன்ஃபர்னோ தான். ஓகே, இன்ஃபர்னோவும் தூக்கிடுச்சு, பரவாயில்ல. டவுனாலும் தூக்கிடும் இந்த அட்டாக்கில். ஓகே, இந்த இடத்துல ஒரு இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லை தேவையில்லாமல் யூஸ் பண்ணிட்டேன். இட்ஸ் ஓகே. ஓகே, நம்மளோட ஹீரோஸ் எல்லாம் ட்ராப் பண்ணியாச்சு. சிசி ட்ரூப் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. 3 விச்சு தான். ஸோ ஈஸியாக காலி பண்ணுறோம் பாய்சன் ஸ்பெல்லு. ஓகே, நம்மளோட ஹீரோஸ் எல்லாம் பக்காவாக போயின்னு இருக்கானுங்க. சிசி ட்ரூப்பும் காலி ஆகிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த இடத்துல பார்த்தீங்களா, நம்மளோட கிங் வெளியே ஓட்டான். அதனால் நான் இந்த இடத்துல பண்ண பிளானே ஃபுல்லாக சொதப்பிடுச்சு. நான் மல்டிபிள் இன்ஃபர்னோலாம் தூக்கிடலான்னு பார்த்துன்னு இருந்தேன் ஹீரோஸை வச்சு. பட்டு கிங் வெளியே போனால என்னால் வெறும் 2 டிஃபென்ஸ் தான், முக்கியமான டிஃபென்ஸ் மட்டும் தான் தூக்க முடிஞ்சது. மல்டி இன்ஃபர்னும் நின்றுடுச்சு, குயினும் அப்படியே நிற்கிது, காலி பண்ண முடியல. சரி, ஓகே. இதுக்கப்புறம் நம்மளோட லாவாவையும் லூன்ஸையும் 12 o'clockலையும் 9 o'clockலையும் இறக்கி விட்டுடலாம். இந்த இடத்துல ஆர்சி வேல்யூன்னு பார்த்தா எனக்கு ஒன்றும் ரொம்ப பெருசாக தெரியல. ஸோ அதனால் லூன்ஸ் கூட ஆர்சி இறக்கி விட்டுருக்கேன் இந்த அட்டாக்கில். ஓகே, 2 ஹெட் ஹண்டர்ஸும் இறக்கி விட்ருக்கேன் ஹீரோஸை காலி பண்ணுறதுக்கு. நம்மளோட ஹெட் ஹண்டர்ஸ், லூன்ஸ் ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி கிராண்டோட எபிலிட்டியை யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்களா, நான் அட்டாக் பண்ணும்போது லூன்ஸ் இறக்கி விடவே மறந்துட்டேன். ஏன்னா ரைட் சைடில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன், லூன்ஸ் எல்லாம் செத்து போயிட போகுதுன்னு. அந்த கேப்பில் லாவா டப்புன்னு செத்து போச்சு அடி வாங்கி. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஆர்சி ஒன்று உயிரோடு இருக்குது. இந்த அட்டாக்கில் நான் இறக்கி விட்ட லூன்ஸ்னால் டப்புன்னு செத்து போயிடும். இருந்தாலும் இந்த அட்டாக்கை சேவ் பண்ணது நம்மளோட ஆர்சி தான். இன்னும் நம்மக்கிட்ட 2 லூன் இருக்குது. அதை லாஸ்ட் நேரத்தில் டைவர்ஷனுக்காக யூஸ் பண்ணலாம் அந்த லூன்ஸை. ஏன்னா ஆர்சிக்கு வேறு எழுத்து நிறையாவே இருக்குது. ஓகே, நான் இந்த இடத்துல ஏன் சீக்கிரமாக யூஸ் பண்ணேன்னா ஆர்சி எபிலிட்டியை இந்த அட்டாக் நான் பண்ணும்போது டைம் ஃபெயில் ஆகிற மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ அதனால் ஆர்சி எபிலிட்டியை கொஞ்சம் சீக்கிரமாக யூஸ் பண்ணிட்டேன். டைவர்ஷனுக்காக இப்போ 2 பலூனை வேறு இறக்கி விட்ருக்கேன். அதுவும் நான் நினச்ச மாதிரி கரெக்டாக டைவர்ஷன் பண்ணிடுச்சு. சரி, ஓகே. இதுக்கப்புறம் டபுள் ஸ்பீட் பண்ணிக்கலாம் இந்த வீடியோவை, இந்த அட்டாக்கை. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் பிளான் போட்டு நான் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் அட்டாக்கை நான் என்ன மாதிரி பிளான் போட்டு எப்படி அடிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் அட்டாக்கு ஜம்ப் பண்ணிடலாம். ஓகே, நம்ம அடிக்க போகிற 2வது பேஸ் இது தான். ஓகே, இந்த பேஸை நான் எப்படி பிளான் போட்டு அடித்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிளிம்பை இறக்கி விட்டு டவுனாலையும் ஸ்கேட்டர் ஷாட்டையும் தூக்குற மாதிரி தான் பிளானு. பட் இந்த அட்டாக்கில் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, ஸ்கேட்டர் ஷாட்டை தூக்க முடியல. ஏன்னா பிளிம்ப் வந்து வால்ஸுக்கு ரைட் ஹேண்ட் சைடு விழுந்துருச்சு. ஸோ அதனால் என்னால் பிளிம்பை ரீச் பண்ண முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் குயினு டவுனால்லாம் தூக்கிட்டேன் இந்த அட்டாக்கில். ஓகே, டவுனால் தூக்கினதுக்கப்புறம் இந்த அட்டாக்கை நான் எப்படி அட்டாக் பண்ணேன்னு பார்த்துருவோமா? சரி வாங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லைட்னிங்கை போட்டு ஸ்வீப்பரை உடச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி லாவா பிளிம்பை இறக்கி விட்ருக்கேன். கரெக்டாக அது ரைட் சைட் கம்பார்ட்மெண்ட் தான் உளுந்துருக்கு. ஸோ அதனால் ஸ்கேட் ஷாட்டை தூக்க முடியல இந்த அட்டாக்கில். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட பிளிம்புக்கு கொஞ்சமாச்சும் வேல்யூ இருக்குது. ஏன்னா டவுனால் தூக்கிடுவோம் இந்த அட்டாக்கில், குயினையும் சேர்த்து தூக்கிடுவோம். தூக்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சி கிட்ட நம்மளோட ஹீரோஸை இறக்கி விடலாம் தான் பிளானு. ஏன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடுனா அந்த 9 o'clock சைடு ஃபுல்லாக காலி பண்ணிடலான்னு பிளான் என்னோடய ஹீரோஸை வச்சு. அதுக்கப்புறம் ஆர்சியை 12 o'clockல இறக்கி விட்டு ஃபனல் பண்ணிடலான்னு. ஏன்னா அப்போ தான் நம்மளோட லூன்ஸ் கரெக்டாக சென்டரில் போய் அந்த ஸ்கேட் ஷாட்டு ஈகிள் ஆட்டில் எல்லாத்தையும் தூக்கும்.
ஸோ அதுதான் பிளானு. அந்த மாதிரி நடந்திருக்கான்னு செக் பண்ணிடலாமா? நம்மளோட ஹீரோஸ் கரெக்டாக போயின்னு இருக்குது. ஓகே, நான் சொன்ன மாதிரி நம்மளோட ஹீரோஸ் ஃபுல்லாக 9 o'clock சைடு கிளியர் பண்ணிடுச்சு. இப்போ 12 o'clock சைடில் நம்மளோட ஆர்சி கிளியர் பண்ணி வந்துன்னு இருக்குது. ஆர்சியை வச்சு ஃபுல்லாக ஃபனல் பண்ணணும், அந்த டிஃபென்ஸ் பில்டிங் எல்லாத்தையும் ஃபனல் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட லூன்ஸ் கரெக்டாக உள்ளே போகும். இன்னும் ஆர்சி எபிலிட்டி இருக்குது. சரி, ஓகே, ஆர்ச்சர் டவர் எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஓகே, நம்மளோட ஆர்சியை வச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த பேஸில் ஃபனல் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட லாவா லூன்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக சென்டர் கோருக்கு போகிற மாதிரி இறக்கி விடணும். பேலன்ஸ் இருக்க லூன்ஸுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வச்சுருக்கேன் இறக்கி விடுறதுக்கு. ஓகே, இப்போ அந்த இடத்துலையும் ஒரு லாவா லூன்ஸை இறக்கி விட்டாச்சு. எப்பவுமே லூன்ஸை மொத்தமாக இறக்கி விட்றக்கூடாது. லாவா லூன் அட்டாக்கில் கொஞ்சம் வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் லாஸ்ட்டில் டைவெர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி விசார்ட் டவர், ஆர்ச்சர் டவர், ஸ்கேட்டர் ஷாட், அந்த மாதிரி டிஃபென்ஸுங்களை டைவெர்ட் பண்ண யூஸ் பண்ணணும். இந்த அட்டாக்கில் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த விசார்ட் டவரையும் ஆர்ச்சர் டவரையும் ஒரு 2 லூனை வச்சு டைவெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி லூன்ஸை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் டைவெர்ட் பண்ணுறதுக்காக. ஓகே, எல்லா டிஃபென்ஸும் முக்கியமான டிஃபென்ஸ் எல்லாம் காலி ஆகிடுச்சு. நம்மளோட குயின் வேறு ஒன்றும் இருக்குது, குயின் எபிலிட்டி வேறு இருக்குது. டபுள் ஸ்பீட் பண்ணிக்கலாம் இந்த அட்டாக்கை. ஓகே, இந்த இடத்துல நிறைய ஆட்ஸ் கெலிஸ் வந்தனால பாய்சன் யூஸ் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஓகே, இந்த பேஸோட சோலியை முடிச்சாச்சு. நம்ம வீடியோவோட லாஸ்ட் அட்டாக்கை பார்த்துலாமா? இந்த பேஸில் சூப்பரான பிளிம்ப் வேல்யூ இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால், ஸ்கேட்டர் ஷாட், ஆர்சி 3 முக்கியமான டிஃபென்ஸையும் தூக்கிட முடியும் நம்மளோட பிளிம்பை வச்சு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க ஹீரோஸை வச்சு பாத்திங் பண்ணிட்டு லூன்ஸ் இறக்கி விட்றது தான் பாக்கி. நம்மளோட பிளிம்பு ஃபஸ்ட்டு இந்த அட்டாக்கில் சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு 2 ஸ்வீப்பரை தூக்கிடுவோம் நம்மளோட லைட்டிங்கை வச்சு. ஏன்னா பக்கத்துலேயே இருக்குது. 2 ஸ்வீப்பரை காலி பண்ணியாச்சு. இப்போ ஒரு லாவா பிளிம்பு. நம்மளோட பிளிம்பு கரெக்டாக போய் ரீச் ஆகிடுச்சு. ஓகே, சூப்பர். இப்போ இந்த இடத்துல ஸ்கேட்டர் ஷாட்டு எந்தஞ்சி சிசி ட்ரூப்பையும் சேர்த்தே காலி பண்ணிடலான்னு நினைக்கிறேன். அதே தான், சிசி ட்ரூப்பையும் சேர்த்தே காலி பண்ணியாச்சு நம்மளோட பிளிம்பை வச்சு. ஆனால் இந்த இடத்துல ஆர்சி தூக்கலையே. இந்த அட்டாக் பண்ணும்போது ஆர்சி தூக்கணும்னு தான் நினச்சேன் நான். சரி, ஓகே, ஆர்சி தூக்க முடியல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஹீரோஸை வச்சு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளோட ஹீரோஸை கரெக்டாக இந்த 5 o'clock சைடு தான் இறக்கி விட்ருக்கேன். இது 5 o'clock 4 o'clockன்னு தெரில. சரி, ஓகே, 5 o'clock. நான் ஏன் இந்த கிளாக் மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன்னா, கிளாக் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஓசி பேஸையே கிளாக் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. டாப்பில் இருந்தது 12, இந்த ரைட் ஹேண்ட் சைடு 3, டவுன் வந்து 6, அது லெஃப்ட் ஹேண்ட் சைடு 9. ஸோ அந்த மாதிரி வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அட்டாக் வீடியோஸ்லாம். ஸோ அதனால தான் நான் இந்த சைடை 5 o'clockன்னு சொன்னேன். ஓகே, நம்மளோட ஹீரோஸு ஒரு சைடு ஃபுல்லாக அடித்து பங்கம் பண்ணிடுச்சு. இப்போ நம்மளோட லாவாவை இறக்கி விட்றலாம். கரெக்டாக ஈகிள் ஆர்டிலரி தூக்கி ஆகணும். நான் குயின் வேறு சென்டரில் இருக்குது. ஓகே, நம்மளோட லாவா லூன்ஸ் இறக்கி விட்டாச்சு. இப்போ கரெக்டாக அது பேர் என்னது, ஈகிள் ஆர்டிலரி, அதை காலி பண்ணுற மாதிரி நம்மளோட ஆர்சி லூன்ஸ் எல்லாத்தையும் இறக்கி விட்றலாம். இந்த இடத்துல ஏகப்பட்ட டிஃபென்ஸ் இருக்கனால நம்மளோட இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லை இங்கே கொஞ்சம் யூஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளோட லூன்ஸ்லாம் சீக்கிரமாக சாகாமல் இருக்கும். இப்போ கோரில் இருக்க லூன்ஸ் பார்த்தீங்களா, நான் கரெக்டாக ஸ்கேட்டர் ஷாட் அடிக்க போவோன்னு பார்த்து ஸ்கேட்டர் ஷாட்டுக்கு ஒரு ஃப்ரீஸை போட்டேன். அது என்ன நினப்பலான்னு போட்டேன்னு தெரில. அந்த மாதிரி தான் நினச்சேன் ஸ்கேட்டர் ஷாட்டை போய் தூக்கணும். பட் ஸ்கேட்டர் ஷாட்டை தூக்கலை. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஆர்சி ஒன்று உயிரோடு இருக்கான், அதுவே போட்டு தள்ளிடும். ஆனால் இந்த அட்டாக்கில் எனக்கு கொஞ்சம் லக்கு தான் சொல்ல போனால். ஏன்னா ஸ்கேட்டர் ஷாட் வந்து ஆர்சியை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. லூன்ஸை மட்டும் டார்கெட் பண்ணிச்சுன்னா ட்ரிபிள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் ஆகிட்டுருக்கும். ஓகே, முக்கியமான டிஃபென்ஸு அந்த ஸ்கேட்டர் ஷாட்டும் காலி பண்ணிட்டாங்க நம்மளோட லூன்ஸு. ஓகே, இதுக்கப்புறம் இந்த அட்டாக்கை பார்த்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இந்த பேஸை அடித்து நொறுக்கியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த மாதிரி அட்டாக் ஸ்ட்ராட்டஜி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வீடியோ போடலாமா, அப்படின்னா வேறு எந்த மாதிரி வீடியோ போடலாம் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அற்புதமான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரகுவரன்.